ஹாய் ஹலோ வெல்கம் டு ஹனீஸ் லைஃப்ஸ்டைல் சேனல். இன்றைக்கி நாம் ஸ்பைனி கார்டு வெஜிடபிள்ஸு ஃப்ரை பண்ண போகிறோம். இதை எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வெஜிடபிளோட பெனிஃபிட்டை பார்க்கலாம். இது லிவருக்கு ரொம்ப நல்லது. ஃபேட்டி லிவர்லாம் சரி பண்ணும். சுகர் பேஷண்ட்டு இதை சாப்பிட்டா சுகர் லெவல் நார்மலுக்கு வரும். அப்புறம் அலர்ஜி உள்ளவங்க இதை சாப்பிட்டோம்னா இது சரியாயிடும். கோல்டு காஃபு எல்லாமே சரியாகும். ஃபஸ்ட்டு நம்ம இந்த வெஜிடபிள் தோலெல்லாம் சீவி எடுத்துடலாம். எடுத்துட்டு வாஷ் பண்ணிவிட்டு இதை நம்ம அழகாக நீல வாக்கில் கட் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் இந்த வெஜிடபிள்ஸில் நிறைய ஆன்டிஆக்சிடென்ட் இருக்குது. ப்ளட் ப்ரெஷரையும் கண்ட்ரோலாக வச்சுக்கும். இதை நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்துட்டு வந்தோம்னா ப்ளட் ப்ரெஷரு சுகரு இது எல்லாமே கண்ட்ரோலில் இருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ இதை நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். அது ஃபஸ்ட்டு நம்ம அடுப்பில் பேன் வச்சு பேன் ஹீட் ஆன உடனே நல்லா ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஹீட் ஆன உடனே நம்ம ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். ஆனியன் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இதை சீக்கிரமாகவே செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப ஈஸி. இது கூடவே ஒரு 10 பல் பூண்டு நசுக்கி அதையும் இது கூடவே ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் இதுக்கு தேவையான சால்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற இந்த ஸ்பைனி கார்டை இது கூடவே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி ஒரு 5 நிமிஷம் வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் இது கூட ஒரு ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காரம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் போட்டு ஒரு 5 நிமிஷம் வதக்கிக்கலாம். இது கூடவே நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் இருந்ததுன்னா அதே ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மசாலாவெல்லாம் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் இந்த வெஜிடபிள்ஸ் கூட சேர்த்து வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இதுக்கு தேவையான கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் வேக விட்டுக்கலாம். சீக்கிரமாக சட்டுன்னு செஞ்சிடலாம். ரொம்பவே ஈஸி. இதில் நிறைய சத்து இருக்குது. இதை நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்துட்டு வந்தால் நம்ம ஹெல்த்து ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. நல்லா ட்ரையாக ஃப்ரை பண்ணிவிட்டு கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இது நம்ம சாம்பார் ரசம் வத்த குழம்பு எது கூட வேணாலும் வச்சு தொட்டுன்னு சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. நம்ம சீக்கிரமாக செஞ்சு முடிச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.